சமயபுரம் டோல்லேருந்து கிளம்பினோடனே பசங்கள்லாம் சரசரன்னு போயிட்டாங்க. ஒரு குட்டி ஸ்டோரி போட்டு எடுக்கலான்னு பார்த்தேன், அதுங்காட்டி கிளம்பிட்டாங்க. சரி எப்படியாவது பிடிக்கும். எல்லாம் சூப்பர் பைக் டீமு. கண்டிப்பாக அவ்வளோ வேகமாக போயெல்லாம் பிடிச்சிட முடியாது. ஏன்னா அவங்க கிளம்பி 10 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷத்தில் எவ்வளோ தூரத்தில் இருப்பாங்கன்னே தெரியாது. எப்படி பிடிக்கிறது? மேபி எங்கன்னா டிராஃபிக்கில் லைட்டாக மாட்டி இருந்தால் வேணால் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. சாண்டா ஃபே சிஆர்டிஐ டீசல் மாமே போடு மாமே ஒரு ஸ்பீடு. கப்பல் மாதிரி வண்டி அசால்ட் பண்ணும். அது உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்புக்கொண்ட பயணம் அது போது முடியும். கண்ணு தூத்துக்கு ஒருத்தர் கூட ஆளை காணுங்கப்பா. வீடியோ எடுக்க சொன்னாங்க இல்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணக்கூடாது, கூடயே ஜாயின் பண்ணியிருப்பேன். நமக்கு இன்னும் டைம் இருக்குது. ஆக்சுவலாக மதுரைக்கு 1:30 திருச்சியிலேருந்து மதுரைக்கு நான் ஒரு 100-150 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லையா. காவேரி ஆறு, காவேரி ஆறு. முக்கியமான நீர் ஆதாரம் காவேரி. போய்டும் நினைக்கிறேன். ஏர்லியாக கிளம்புறது நம்ம 5 மணிக்கு வந்து 6-6:30 தான் கிளம்புவோம். ஸோ இந்த வாட்டி 4 மணிக்கெலாம் கணக்கு பிளான் பண்ணோம். கரெக்ட் பயமுடிச்சா பயமுறுத்தி விட்டியோ கொஞ்ச நேரத்தில். சே என்ன இவ்வளோ டிராஃபிக் ஆகுது. திருச்சிராப்பள்ளி பயங்கரமான டிராஃபிக். நம்மளால வண்டி ஓட்ட முடியாது. மாமே ஒருத்தர் ஃபோன் பேசின்னு போகிறாரு. எல்லாமே பரபரப்பாக தான் இருக்காங்க. நாம் ஒருத்தர் தான் பரபரப்பாக இருக்குன்னு நினச்சேன். எல்லாம் இல்லை போல இருக்கு. ஐயோ அண்ணன் தள்ளிட்டு போகிறாரு. நம்மளால் ஒன்றும் ஹெல்ப் பண்ண முடியலையே. கலையராக மறந்து அதான் சொல்கிறேன். நாம தான் பரபரப்பாக இருக்கணும். நம்ம சுற்றி இருக்க எல்லாருமே பரபரப்பாக இருக்காங்க. படமே ஓடாது. ஏண்டா தம்பிங்களா, ஒருத்தவங்களோட கண்ணில் மாட்ட மாட்டீங்க. 10 நிமிஷம் தான்டா லேட் பண்ணேன். பறந்துட்டு இருக்காங்களே. சிவராமன் ப்ரோ அவரு கூட நல்லா வேக வேகமாக போக ஆரம்பிச்சிட்டார். என்ன தெரியுமா நான் சிரித்து பழகி கருத்தை ரசிகன் என்று தெரியுமா பல கவலை மறக்க மக்களை. விராலிமலை டோல் வந்துருச்சு. ஸோ இந்த டோலை தாண்டி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். எதுக்கு அண்ணகிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா? அண்ணா நிற்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம். அண்ணா இது என்ன டோல்ண்ணே? டோல் பேர் என்ன? பூதக்குடி. ஓ விராலிமலையா? ரைட், ஓகேண்ணா ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. விராலிமலை. ஓ விராலிமலை. ஓகே. இந்த டோலில் ஆல்ரெடி ஒரு வாட்டி பிரேக் எடுத்துட்டா கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகணும். கரெக்ட். தேடி கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும் இல்லையா? எடுத்து பின்னி எடுக்கிறானுங்களா? விராலிமலை டோல்லேருந்து கிட்டத்தட்ட மதுரைக்கு இன்னும் 100 கிலோமீட்டர் இருக்கா? 100 கிலோமீட்டர் ப்ளஸ் இருக்குது. பட்
இது இந்த 100 கிலோமீட்டர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவோம், எவ்வளோ நேரத்தில் கிடப்போம்னு தெரியல. இன்னும் நம்ம ஆண்டு வேலை பசங்களை வர மீட் பண்ணோம். எந்த இடத்துல நிற்கிறாங்கன்னு தெரியலையே. கண்டிப்பாக போகிற வழியில் உங்களுக்கு பிடிச்சிருவோன்னு நினைக்கிறேன். காற்று தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அடிக்கிற இடத்துல நம்ம பேசுகிறது கேட்குமான்னு கேட்காதே தெரியல. பரந்து சில இடத்துல நிற்க கூட முடியல. காற்று நம்மளை தள்ளியே விடுது. இப்போ தென் மாவட்ட சைடில் வந்துட்டாலே காற்று ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாருக்குமே தெரியும் தான். மதுரை தாண்டிட்டு அதுக்கப்புறம் போனால் அந்த விண்மில்லாம் ஜாஸ்தியாக பார்க்கலாம். அதெல்லாம் ஹெவியான காற்று இருக்கிற இடத்துல தான் போடுவாங்க. நம்ம ஹெல்மெட்டு தரம் குறைவுன்னு நினைக்கிறேன். நான் காற்று அடித்து காது கிழிக்குது. ஓய் நம்மளாம் இங்கே தான் நிற்கிறீங்களா? அப்பா நல்ல வழி ஒரு வழியாக பிடிச்சாச்சு. யூரின் பாஸ் பண்ணுறதுக்காக என்ன போல் பிடிச்சாச்சு. நினைச்சு வண்டி நிப்பாட்டி பேலன்ஸ் பண்ணுறது தான் பெரிய கஷ்டமே. எப்பா ஓகே, ஒரு வழியாக நம்ம சூப்பர் பைக் டீம் கூட சேர்ந்தாச்சு. இனி பறக்க விடுற வண்டியை. வண்டி ஓட்டிட்டு இருக்கேண்ணா, ஒரு 1/2 hour கழிச்சு கூப்பிட்றேண்ணா. தம்பி வளைச்சி ஓட்டுறான்.
இப்பொழுது நிஞ்சா 1000 G800 முந்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் முன்னே செல்லவில்லை. ஏனென்றால் நன்றாக செல்வதே முறை என்று கொண்டு சரியான முறையில் சென்று கொண்டிருக்கிறார் நிஞ்சா 1000. இருப்பினும் அவரை முன்னே சென்று செல்கிறார் VSK. இப்போது G800 முன்னாடி சென்று கொண்டிருக்கிறது. G800 சரியான முறையில் வாகனத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார். பச்சைக்கலை ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு நம்மை முந்துகின்றார். 35 வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறேன். எதிர் திசையில் காற்று மிக மிக வேகமாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. யாரோ கூப்பிடுறாங்க. ஹலோ, டேக் டைவர்ஷன். ஆகையால் இவர்கள் அனைவரும் இப்பொழுதுதான் மெதுவாக செல்வதை காண முடிகிறது. இவர் ஏன் எழுந்து நின்று விட்டார்? முன்னாடி செல்லாமல் வலதுபுறம் இடதுபுறம் பார்ப்பது மிக தவறான செயலாகும். அதை அடிக்கடிக்கு செய்து கொண்டே இருக்கின்றேன். 2 4 6 7 வாகனம் சூப்பராக சென்று கொண்டிருக்கிறது. அனைவரது பார்வை எங்கள் மீதே உள்ளது. காரணம், நாம் உபயோகிக்கக்கூடிய வாகனம். ஏறிவிட்டார். டாக்டர் எப்படியாவது வாகனங்களை இயக்க வேண்டும் என்பது மிக தெளிவாக உள்ளார். வாகனத்தை இயக்குவதில் டாக்டர் சர்வ வல்லமை படைத்தவர் என்பதை அடிக்கடி நொடிக்கு ஒரு பொழுது நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் பின்புறமாக வைத்துள்ள பை இரண்டும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்தில் மாறிவிட்டது.
வரும்னா ஹிஸ்ட்ரியாவா? ஆனால் ஸ்கோடா ராபிட் எல்லாம் முடிஞ்சிச்சுண்ணா. அந்த ஓவர்ஃப்ளோ பைப் இருக்குல்ல, அது மட்டும் 2-3 வாட்டி வாங்கி போட்டால் சரி வரல. ஸோ அது மட்டும் ஒரிஜினல் ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துட்டுருக்கு. வந்தால் ஒரு 12-1 மணிக்கெலாம் ரெடி ஆகிடும். நான் ஓட்டிலாம் கூட பார்த்துட்டேன், பிக்கப்லாம் அல்டிமேட்டாக இருக்குது, வண்டி பக்காவாகிடுச்சு. சரி கண்டிப்பாக நான் கூப்பிட்றேன், கண்டிப்பாக கூப்பிட்றேன். ஓகே. தரமான லொக்கேஷன். ஆனமலை தானே இது? எவ்வளோ தூரத்துக்கு ஒரே மலை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. ஸோ மதுரையில் பேர் போன இடம் மதுரை ஆனமலை. தாறுமாறாக இருக்குது, இயற்கை சூழல் சூப்பராக இருக்குது, வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா நாம் இப்போ போகிறது அமெரிக்கன் இன்ஸ்டியூட். ஸோ மதுரையில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் காலேஜுக்கு தான் போகிறோம். நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க, போய் பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு. மக்களே மதுரை காலேஜுக்கிட்ட வந்தாச்சு.
காலேஜ் எங்கே இருக்குது? ஓகே, தி அமெரிக்கன் காலேஜ். அமெரிக்கன் காலேஜுக்கு வந்தாச்சு. புது ஜாக்கெட்டில் கொஞ்சம் அப்படி தான் பல இருக்கா. இந்த காலேஜில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுறீங்க? இங்கேயா? 2000 ஒரு 4000 பேர். 12,000 பேர். ஐயோ, 2 பேட்ச். 5 டிஸ்ட்ரிக்ட் இங்கே தான். 12,000 பேரா? ஒரு சிரிச்சா ஏகப்பட்ட அழகன்னு. வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சூப்பர். இல்லைடா, இங்கேருந்து அப்படியே அழகப்படுத்திட்டு அப்புறம் கூப்பிட்டு போவாங்களா? 1881 ஆரம்பிச்சது. ப்ரிசியஸ் நான் அம்மா, எங்களுக்கு அதிசயமா இருக்கு. இன்னுமும் சீக்கிரம் வந்திருக்கலாம். சும்மா அங்கங்க உட்காந்து வந்தோம். தெரியுமே இங்கேருந்து வேற இடத்துக்கு என்ன கூப்பிட்டு போவாங்க போல. என்ன டைகர் அந்த பக்கம் போயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர். சந்துருவோட பங்காளியா? நம்ம கூட வந்து பேக்கப் காரு. வாங்க, எங்க இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்துட்டீங்க? யார் கூப்பிட்டாங்களோ? யார் கூப்பிட்டாங்களோ? எப்படி இருக்கீங்க? கேங்ஸ்டர் போட்டாங்களே கூலர் சார். போவோம். அது துப்பி தொடச்சு கொடுத்துருப்பாங்களா? கொடுத்துருந்தா கோவிட் பாசிட்டிவா கேட்டு துப்பு போலாமா? நிஜம் கேளம்மா. आइए இந்த சீட்டு காலியே. தென் மாவட்டம் உட்காந்தா தான் நம்மளுக்கு சீட்டு கிடைக்குது போல. ஹை பஜ்ரங்க பலி. இல்லை, ஜெய் பஜ்ரங்க பலி. வண்டி நவருமா? நான் உங்களை உட்கார வச்ச வண்டி ஆஃப் ஆகுது. தெரிஞ்சே தெரியல, பாலவை புசுக்குன்னு ஏறி போச்சு. நான் என்ன பண்ணுறேன்? தம்பி நடந்து வாங்கப்பா, வெயிலில் உடம்புக்கு நல்லது. உட்கார அவர் கூட உட்கார. गाय सुखारोटी चांस के पाइन बच्ची டாக்டர் ஒரு நிலையே ஓட்ட மாட்டார். திடீர்னு பார்த்தா இவ்வளோ பார்த்தா கம்மி தூக்குது, ஒன்றும் தெரியல.
வண்டியை டர்ன் பண்ணி விடுங்க. முன்னாடி போ, முன்னாடி போ. ஸோ மக்களே ஒரு வழியாக காலேஜுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ காலேஜுக்குள்ளே என்னென்ன நடந்தது, யார் யாருக்கெல்லாம் பேசணும், எத்தனை பேர் சந்தித்தோம் அப்படின்ற மொத்த டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா அடுத்த விலாகில் வரும். ஸோ இந்த விலாகை இத்தோடு என் பண்ணிக்கிறேன். பாய் பாய் மக்களே. மீண்டும் எபிசோடு 3 சந்திப்போம். பாய் பாய். ஆ